Hi friends, welcome to Child Nature. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஹிக்கப்ஸ் பற்றி வாங்க பார்க்கலாம். ஹிக்கப்ஸ் அப்படின்னா விக்கல். இப்போ நான் உங்களுக்கு டயக்ராம் போட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். The lungs இது stomach, நடுவில் டயாஃப்ரம் இருக்குது. நார்மலாக நம்ம மூச்சு எடுத்து வெளியேறும். இது மாதிரி மூச்சு உள்ளார போகும்போது லங்ஸு பெருசாகும். நம்ம மூச்சு வெளில விடும்போது லங்ஸு சின்னதாகும். லங்ஸு சின்னதாச்சுன்னா டயாஃப்ரமும் சின்னதாகும். லங்ஸு பெருசாச்சுன்னா டயாஃப்ரமும் பெருசாகும். நான் திருப்பி நல்லா சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், கேட்டுக்கோங்க. மூச்சு உள்ளாட இருக்கும்போது லங்ஸ் பெருசாகும். மூச்சு வெளில விடும் போது லங்ஸ் சின்னதாகும். இது மாதிரி நார்மலாக பாடியில் நடந்துகிட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ், திடீர்னு நமக்கு வேகமாக சாப்பிடும் போது, வேகமாக குடிக்கும் போது, ஜங்க் ஃபுட் சாப்பிடும் போது இந்த டயாஃப்ரம் சின்னதாகி ஸ்லோவாக போகுது, நார்மலாக போகுது, சீக்கிரமாக போயிட்டு வரும். அது மாதிரி டைமில் தான் ஹிக்கப்ஸ் வரும். ஹிக்கப்ஸ் நிற்கணும்னா எவ்வளோ நேரம் மூச்சு விடாமல் இருக்க முடியுதோ அவ்வளோ நேரம் எடுங்க. செகண்ட் ஐஸ் வாட்டர் கூட குடிக்கலாம், நார்மல் வாட்டர் குடிக்கலாம். இப்போ தான் விக்கல் கூட நிற்கும். தேர்ட் ஐஸ் வாட்டரில் கார்கிலிங் கூட பண்ணலாம். ஃபோர்த் நம்ம லெமன் சாப்பிட்லாம். ஃபிஃப்த்து சுகர் சாப்பிட்னா அப்படியே மெலிங்கக்கூடாது, கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுட்டே இருக்கணும், மெல்ட் ஆயிரும்ல, அது அப்புறம் சாப்பிட்லாம். என்ன பண்ணாலும் ஹிக்கப்ஸ் நிற்கலைன்னா 2 hours கூட நீங்கள் உடனே டாக்டர் கிட்ட போயிடணும். அதுக்காக நீங்கள் பொறுமையாக கூடிங்க, பொறுமையாக சாப்பிடுங்க. ஆனால் ஜங்க் ஃபுட் சாப்பிடாதீங்க. ஹிக்கப்ஸில் வரவே வராது, நீங்கள் ஜாலியாக இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹிக்கப்ஸ் பற்றி பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.